Hi friends, welcome to SS Twins Kitchen. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா வீட்லயே உள்ள ஃப்ரூட்ஸை வச்சு குழந்தைகளுக்கு எப்படி குச்சி ஐஸ் செய்யறது அப்படின்றத பார்க்க போறோம். நான் இன்னைக்கு சாத்துக்குடி எடுத்துர்க்கேன். நீங்க வீட்ல உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் கிடைச்சிருக்கோ ஆப்பிள், ஆரஞ்சு இல்ல பொமோகிரானட் இது மாதிரி எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் வச்சு நீங்க குச்சி ஐஸ் செய்யலாம். வெளியே வாங்கி கொடுக்கறத விட நம்மளே வீட்லயே செஞ்சு கொடுத்துட்டா ஹெல்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், சேஃபும் கூட. சரி, ஓகே, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்மளுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா ஃப்ரூட்ஸ், சுகர், வாட்டர் அண்ட் ஐஸ்கிரீம் மோல்டு, இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ பாருங்கள், நான் சாத்துக்குடியாக ஜூஸாக எடுத்துட்டேன். அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் லைம் எப்போவுமே கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கும், அதனால் கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவே மற்ற ஃப்ரூட்ஸாக இருந்தால் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ண தேவையில்லை. இதில் நான் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் அப்படின்றதுனால நான் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ சுகர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நாம் ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்துக்கிறோம். அதில் இந்த ஜூஸை ஃபில் பண்ணிக்கலாம். சாத்துக்குடி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காதுங்க, பெரியவங்களுக்குமே சளி பிடிக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். சில குழந்தைங்க ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கே அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இது மாதிரி ஐஸ் மோல்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா ஃப்ரூட்ஸையுமே பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மோல்டை ஃப்ரீசரில் 8 ஹவர்ஸ்க்கு வைக்க போகிறோம். 8 ஹவர்ஸ் வச்சோன்னா தான் நம்மளுக்கு ஐஸ்கிரீம் நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டில் நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்தா எல்லா ஃப்ரூட்ஸையுமே விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஃப்ரூட்ஸையும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஐஸ்கிரீமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போது இதை ஒரு 8 ஹவர்ஸ்க்கு ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஓகே, நம்ம ஐஸ்கிரீம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு 5 செகண்ட்ஸ் இதை அது உள்ளே வச்சு எடுக்க போகிறேன். அப்போ தான் அந்த மோல்டு உங்களுக்கு ஈஸியாக வெளியே எடுக்க வரும். 5 செகண்டுக்கு அப்புறம் இப்போ நான் எடுக்கிறேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. நம்மளுக்கு இப்போ குச்சி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ டேஸ்டியான குச்சி ஐஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூ.